das sind die alten Villen, weißt du? Mhm. Da haben wir irgendwo. Mhm. Jetzt wird gemeckert. Mhm. Willst du mal anders sehen? Guck mal, ich drehe dich. Ja, Guck mal, ich drehe dich kurz. sehr gut. Guck mal. நம்ம அப்படியே திருப்புறாங்க நாங்கள் உட்காந்துரு இருக்கைய இப்போ பாருங்கள் நல்ல வியூ கிடைக்குது பாருங்கள் langsam slowly Langsam, langsam. yeah yeah good sehr gut So, noch ein bisschen. yeah Kiedrich, da oben auf der Kiedrich. Guck mal hier. இந்த அந்த அந்த பக்கம் இருக்கிறதா எங்கள் ஊர் இந்த அந்த பக்கம் இருக்கிறது எங்கள் ஊர் நான் இருக்கிற ஊர் இது வந்து பங்கு கோயில் மலைகள் ஆறு திருப்பி வந்துட்டாங்கிட்டு திருப்பி இந்த ஒருத்தர் ஜெட் போட்டில் போகிறாரு யா ராட்டி இது வந்து ஒரு பேங்க்கோடைய கான்ஃபரன்ஸ் ஹவுஸ் ஏதாவது கான்ஃபரன்ஸ்னால் வந்து நடக்கும் அது மாதிரி இது ஒரு வீடு